செவ்வாய் இப்போ என்னதான் வறண்ட கிரகமா இருந்தாலும் இதற்கு முன்னாடி அந்த கிரகத்துல உயிர்கள் வாழ்ந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான பதிலை தேடின பயணம் வந்து பாத்தீங்கன்னா தொடங்கி இருக்கு. நாசா அவங்களுடைய பெர்செவரன்ஸ் ரோவரை வந்து இப்போதைக்கு விண்ல செலுத்தியிருக்காங்க. அடுத்த வருஷம் பிப்ரவரி மாதம் இந்த ரோவர் செவ்வாய் கிரகத்துல போய் இறங்கும். இது தனியா போகல, இது கூடவே ஒரு குட்டி ட்ரோன் அதையும் வந்து பாத்தீங்கன்னா கூட்டிட்டு போயிருக்கு. இதை மார்ஸ் ஹெலிகாப்டர் அப்படின்னு சொல்றாங்க. இன்ஜெனியூட்டின்னு சொல்லி பேர் வைக்கப்பட்டிருக்க இந்த ட்ரோன் நம்ம ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷன்லயே அடுத்த கட்டம் அப்படின்னு சொல்லலாம். திஸ் இஸ் அன்சைன், உயிர்களை தேடின பயணம். செவ்வாயில் ஜெசர் கிரேட்டர் அப்படின்னு சொல்ல போகிற ஒரு இடம் வந்து பார்த்தீங்கன்னா நாசா வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த இடம் இப்போ என்னதான் வறண்டு இருந்தாலும் இதற்கு முன்னாடி தண்ணீரால் பெருக்கெடுத்து ஓடி இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த இடம் வந்து கிரேட்டராக இப்போதைக்கு நம்ம கண்ணுக்கு தெரிந்தாலும் ஒரு கட்டத்தில் இது ஒரு லேக், அதாவது ஏரியா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. செவ்வாயில் பல இடங்கள்லேருந்து தண்ணீர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றா இந்த இடத்துக்கு வர்றது மட்டும் இல்லாமல் இங்கே இருந்தும் தண்ணீர் பெருக்கெடுத்து வெளியில் போயிருக்கலாம். அதற்கான நிறைய அறிகுறிகள் தென்படுது. ஸோ இந்த இடத்த ஆராய்ச்சி ஆகணும் அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு கியூரியாசிட்டி ரோவர் மாதிரி பெர்செவரன்ஸ் அப்படிங்கிற இன்னொரு ரோவரை வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கி இந்த இடத்துக்கு ஆராய்ச்சி செய்யறதுக்காக அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. ஸோ இப்போதான் அந்த ரோவர் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக விண்ணில் ஏவப்பட்டிருக்கு. அடுத்த வருஷம் போய் தர இறங்கின உடனே இது தன்னுடைய ஆராய்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா தொடரும். ஸோ இந்த ஆராய்ச்சி காலம் கிட்டத்தட்ட 687 நாட்கள், அதாவது ஒரு மார்ஷியன் வருடம். செவ்வாயில் போய் இறங்கின அப்புறம் இந்த ரோவர் அந்த ஜெஸ்பர் கிரேட்டரை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா பயணம் செய்யறது மட்டும் இல்லாமல் போற வழிகளில் இருக்க நிறைய சாயில், அதாவது மணல் சாம்பிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து சேகரித்த மணல் சாம்பிள்களை ஆராய்ச்சி பண்ணி சப்போஸ் பலாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி இங்கே உயிர்கள் இருந்திருக்காதான் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கும். சில மணல் சாம்பிள்களை பூமிக்கும் எடுத்து வரதுக்கான பிளான்ல வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தை சூஸ் பண்ணதுக்கான மிகப்பெரிய ரீசன், ஒரு கடத்தில் ஏரியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதிக அளவு தண்ணீர் இருந்திருக்கும். அண்ட் தண்ணீர் இருக்க இடத்துல உயிர்களும் உண்டாகி இருக்கும். ஸோ அதை தெரிய ஒரு பயணம் தான் இப்போதைக்கு தொடங்கி இருக்கு. ஸோ இந்த பயணத்துக்கு நம்ம பெர்செவரன்ஸ் ரோவர் கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெனியூட்டி அப்படின்னு சொல்லப்படுற ஒரு மார்ஷியன் ஹெலிகாப்டரை வந்து பார்த்தீங்கன்னா அனுப்ப போறாங்க. ஸோ முதல்ல விண்வெளியில் வேற ஒரு கிரகத்தில் பவர் செய்யப்பட்ட ஹெலிகாப்டர் பறக்க போதுன்னா அது இதுதான். பெயரை ஞாபகம் வச்சுக்கோங்க, இன்ஜெனியூட்டி ஆர் சிம்பிளாக மார்ஸ் ஹெலிகாப்டர்னு கூட சொல்லலாம். ஸோ இது சிம்பிளாக ஒரு டெக்னிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. வேற ஒரு கிரகத்தில் பறந்த முதல் ரோவர் இது கிடையாது. அதன் பெயர் வெனேராவை போய் சேரும். ரஷ்யாவை சேர்ந்த இந்த வெனேரா வெள்ளி கிரகத்தில் பறந்தது. ஆனால் இது ஒரு ஏர் பலூன் அந்த வடிவத்தில் தான் பார்த்தீங்கன்னா பறந்தது. ஆனால் இப்போ பறக்க போகிற இந்த ஹெலிகாப்டர் ஒரு பவர் சோர்ஸோட பறக்க போகுது. ஸோ இதுதான் முதல் ஹெலிகாப்டர் ஆர் ட்ரோன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்பவே லைட் வெயிட்டாக வந்து பார்த்திங்கன்னா செஞ்சுருக்காங்க. எந்த அளவுக்குன்னா வெறும் 1.5 கிலோகிராம் தான் இதோட எடை. சில பேரோட லேப்டாப்பை விட இதோட எடை கம்மி அப்படின்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் இதோட வேகம், அதாவது அதோட பிளேடு சுற்றுற வேகம் கிட்டத்தட்ட 2500லேருந்து 3000 RPM, அதாவது ரெவல்யூஷன் பர் மினிட் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அதிவேகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்முடைய பூமியில் பறக்கிற ஹெலிகாப்டரோட பிளேடோட வேகமே வந்து பார்த்திங்கன்னா ஆவரேஜாக 500லேருந்து 600 RPM தான் இருக்கும். ஸோ அந்த குட்டி ஹெலிகாப்டர், அதுவும் வெறும் 1.8 கிலோகிராம் இருக்கிற இந்த ஹெலிகாப்டரோட அந்த பிளேடு வேகம் ரொம்பவே அளவுக்கு அதிகமாக இருக்கிறது. நீங்கள் வந்து ஒரு டவுட் படலாம். சிம்பிளான ஆன்சர், நம்முடைய பூமியில் இருக்க வளிமண்டலத்தை விட செவ்வாய் கிரகத்தோட வளிமண்டலம் 99% கம்மி. அதாவது பூமியில் இருக்க 1% அளவு வளிமண்டலத்தோட அந்த டென்சிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் கிரகத்தில் இருக்கு. ஸோ அதிகப்படியான காற்றை வந்து பார்த்தீங்கன்னா கீழே தள்ளணும். அதே மாதிரி ரொம்பவே லைட் வெயிட்டாகவும் இருக்கணும். ஸோ இது ரெண்டுத்தையுமே இந்த இன்ஜெனியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக செஞ்சு முடிச்சிருக்கேன். மார்ஷியனில் எந்த அளவுக்கு அதிகப்படியான காற்றை கீழே தள்ளணும், அதோட கிராவிட்டிக்கு ஏற்ற மாதிரி இந்த ட்ரோன் செயல்படுமா அப்படிங்கிற விஷயத்தை எல்லாமே பூமியில் ஒரு சிமுலேட்டட் சேம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துருக்காங்க. இப்போதைக்கு எல்லாமே சரியாக இருந்தாலும் செவ்வாய் கிரகத்தில் இது பறக்குமா பறக்காதாங்கிற ஒரு கேள்வி ஆராய்ச்சியாளர்கள் மனசை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பயமூர்த்தியை வச்சிருக்கு. ஸோ இது பெர்செவரன்ஸ் அந்த ரோவரோட அடி வயிற்றுல வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் செய்யப்பட்டிருக்கும். இந்த ட்ரோனை சக்ஸஸ்ஃபுல்லாக இறக்கக்கூடிய ஒரு இடத்தை கண்டுபிடிச்சிட்ட அப்புறம் அந்த பெர்செவரன்ஸ் ரோவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரோனை இறக்கி விட்டுட்டு தன்னுடைய வேலையை பார்க்க கிளம்பிடும். அதுக்கப்புறம் இந்த ட்ரோன் தன்னுடைய பேட்டரியை சோலார் எனர்ஜி மூலியமா ரீசார்ஜ் பண்ணிட்டு தன்னுடைய முதல் ஃப்ளைட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணும்.
ஸோ இது எவ்வளோ நேரம் பறக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா வெறும் 90 செகண்ட், அதாவது 1.5 நிமிஷம் மட்டுமே பறக்கும். ஸோ 1.5 நிமிஷம் பறக்கிற இந்த ஒரு ட்ரோனுக்கு இவ்வளோ வேலைப்பாடுகள் தேவையா நீங்கள் கேட்டிங்கன்னா எஸ், முதல் ரைட் பிரதர்ஸ் அவங்களோட விமானத்தை பறக்க வைக்கும்போது வெறும் 12 செகண்ட் தான் பறந்துச்சான். ஸோ டெக்னிக்கலாக நம்முடைய பூமியோட அட்மாஸ்பியரில் ஒரு விமானத்தை பறக்க வைக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரைட் பிரதர்ஸ் ப்ரூவ் பண்ணாங்க. அண்ட் இப்போதைக்கு நம்ம ஒரு ராக்கெட்டை விண்வெளிக்கு வந்து ஏவிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் அந்த மாதிரி ஒரு முயற்சி தான் இப்போதைக்கு இந்த ட்ரோன் வந்து பண்ண போகுது. ஸோ முதல் ஆரம்ப காலகட்டத்தில் 12 செகண்ட் பறக்க வைத்தது ஒரு மிகப்பெரிய சாதனையாக இருக்கும்போது 90 செகண்டுங்கிறது ரொம்ப அதிகப்படியான சாதனைன்னு தான் சொல்ல முடியும். ஒரு நாள் எடுத்துக்குமாம் இந்த ட்ரோனோட பேட்டரி முழுசாக சார்ஜ் ஆகுறதுக்கு. ஸோ டெய்லி ஒரு தடவை இது வந்து பறக்குமா நீங்கள் கேட்டிங்கன்னா அதுதான் கிடையாது. இப்போதைக்கு அந்த ஆராய்ச்சியாளர்கள் மத்தியில் இருக்க ஒரு மிகப்பெரிய கோல் அச்சீவ்மெண்ட் என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 5 தடவை பறவை வைக்கணும்னு சொல்லி. ஏன்னா இதோட பேட்டரி வெறும் பறக்கிறதுக்கு மட்டும் யூஸ் ஆகலை, அந்த ட்ரோனை வெதுப்பாக வைக்கிறதுக்கும் பார்த்திங்கன்னா யூஸ் ஆக போகுது. இந்த ட்ரோன் இறக்குற அந்த மார்ஸோட பகுதி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிரான ஒரு பகுதியாக. ஸோ இரவான நேரங்களில் -90 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் பார்த்திங்கன்னா அதோட குளிர் வந்து போகும். ஸோ அந்த குளிர் இந்த ட்ரோனோட உள்ளே இருக்க அந்த குட்டி குட்டி பார்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து டேமேஜ் பண்ணக்கூடாது. அதுக்காகவே மோஸ்ட் ஆஃப் அந்த பேட்டரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரோனை வெதுப்பாக வைக்கவே யூஸ் ஆக போகுது, இன்சுலேஷனுக்கே யூஸ் ஆக போகுது. அதை தாண்டி ஒரு மாதத்துக்கு 5 ஆர் பாசிபிளி 4 தடவை தான் இந்த ட்ரோனை பார்க்க வைக்க பிளான் பண்ண போகிறாங்க. ஸோ பூமியிலேருந்து இந்த ட்ரோனை கண்ட்ரோல் பண்ண போகிறாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நம்ம பூமியிலேருந்து ஒரு மெசேஜை செவ்வாய் கிரகத்துக்கு, அதுவும் அது பக்கத்தில் இருக்கும்போது அமிச்சாலே கிட்டத்தட்ட 20 நிமிஷம் ஆகும் போய் சேர்றதுக்கு. ஸோ கண்டிப்பாக இங்கே கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, 20 நிமிஷம் டிலே இருக்கும். அந்த ட்ரோனே வெறும் 90 செகண்ட் தான் பறக்கும். ஸோ முழுசாக அது தன்னிச்சையாக தான் வந்து பார்த்திங்கன்னா பறந்து சில பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை நம்மக்கிட்ட வந்து காமிக்கும் போது. சரி, இதை எதற்கு நம்ம பூமியில் இருக்க குவாட் காப்டர் மாதிரி டிசைன் பண்ணல நீங்கள் வந்து கேட்டிங்கன்னா சிம்பிளான ஆன்சர், ரொம்ப அதிகப்படியான இடத்தை அந்த பர்சவரன்ஸ் ரோவருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக தன்னிச்சையாக கண்ட்ரோல் ஆகுறதுக்கு இந்த மாதிரி ஒரு டிசைன் தான் பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அதை நாசா ஆராய்ச்சியாளர்கள் இன்ஜினியர்ஸ் சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. இது ஒரு டெக்னிக்கல் டெமான்ஸ்ட்ரேஷனாக இருந்தாலும் இது சக்ஸஸ்ஃபுல். ஆனால் மேபி ஃபியூச்சரில் அனுப்ப போகிற எல்லா ரோவர்ஸ் கூடவே இந்த மாதிரி ஒரு ட்ரோனையும் அனுப்பலாம். அதிகப்படியான டேட்டாஸ், அதிகப்படியான இன்ஃபர்மேஷன்ஸ் அண்ட் முக்கியமாக இந்த விண்வெளி ஆராய்ச்சியோட ஒரு மிகப்பெரிய அடுத்த கட்டமாக இது வந்து இருக்கும்னு சொல்கிறாங்க. இதற்கு செலவானது கிட்டத்தட்ட 270 கோடி டாலர்ஸ். இந்தியன் ருபீஸில் ரொம்பவே அதிகமாக தான் வரும். பட் கவர்மெண்ட் செய்கிற மற்ற தேவையில்லாத செலவுகளை காட்டிலும் இது வெறும் 1% தான் அப்படின்னு நாசா சொல்லியிருக்காங்க. விண்வெளியை பற்றின புரிதல்கள் அதிகமாக கிடைத்தாதான் மனிதனோட மனமும் அதுக்கேற்ற மாதிரி சீரமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். திஸ் இஸ் அன்சைன் signing off.